ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரு பஞ்சதத்துவ முறை ஒரு முறை சொல்லிட்டு 11 முறை நம்ம மகாமந்திரம் சொல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Okay. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Hare Krishna Krishna Mataji. Thank you. Hare Krishna. Hare Krishna. Warm welcome for today's Gopi Geetam class. So இந்த தலைப்பை நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம கிருஷ்ணர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालयम् कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. सो நம்ம हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம இன்னைக்கு கோபி கீதம் 3வது ஸ்லோகத்துக்கு போகலாம். அதை போகிறதுக்கு முன்னாடி நேற்று என்ன பார்த்தோன்றதை வந்து ஷார்ட்டாக ரீகேப் பண்ணிக்கலாம். ஸோ நேற்று என்ன பார்த்தோம்? ஸ்லோகம் எடுத்துக்கலாம். எல்லாரும் புக்கு கேண்டோ எடுத்துட்டீங்களா? ஸ்லோகம் எடுத்துட்டு வச்சிருக்கீங்களா? ஜெயதி जन्मना व्रज शयत इन्दिरा शाश्वतत्र हि दयितदृश्यतां दिक्षु तावकास् त्वयि धृता सवास्त्वां विचिन्वते. ஸோ வந்து நீங்கள் விருந்தாவனமே வந்து ஏற்கனவே ரொம்ப சிறப்புமானது. அதில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க, அதனால இன்னும் சிறப்பு வெற்றிகள் வந்து அங்கே அதிகமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஓகேவா? நீங்க அந்த வந்ததுனால என்னாச்சு, லக்ஷ்மி தாய், இந்திரான்னு இங்க லக்ஷ்மி தாய குறிக்குது. அவங்களும் வந்து எப்படி வந்து உட்காந்துட்டாங்க, சாஸ்வதமா, நிரந்தரமா இங்க வந்து உட்காந்துட்டாங்க. அவங்க தனியா இருந்தாங்கன்னா ரொம்ப சஞ்சலமானவங்க. பட் நீங்க இருக்கிறதுனால அவங்க வந்து நிரந்தரமா வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ, ஆம் நீங்க எங்களுக்கு பிரியமானவர். நாங்க வந்து உங்கள எல்லா திக்குகளையும் தேடிட்டு இருக்கோம். தைத்த திருஷ்யதாம் திக்ஷு எல்லா திக்கிலும் தேடிட்டு இருக்கோம். நாங்க வந்து உன்னோட பக்தர்களு. நீங்க ஏன் வந்து எங்களுக்கு தெரியாம இருக்கிறீங்க? நாங்க எப்படி உயிரோட இருக்கிறது? அ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நாங்க எப்படி எங்க வாழ்க்கைய நாங்க வாழ்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோபிஸ்ரீகள் கிருஷ்ணர பார்த்து கேட்குறாங்க. கிருஷ்ணர் வந்து ரசா டான்ஸ் சரத் பூர்ணிமா அன்னைக்கு ஆடி நடனம் பண்ணிட்டு இருக்கும்போது மறைஞ்சிடுறாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த கேள்விகள வந்து அவங்களுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துடைய அர்த்தம். ஓகே. 2வது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. शरदुदासये साधुजातसत् सरसिजोतरा श्रीमूषदृशा सुरतनाथ ते असुल्कदासिकां वरदनिघ्नतो निह किं वदः வத இங்க வந்து என்ன சொல்றாங்க, அதாவது சரத்து பூர்ணிமா மழை காலத்துல வந்து எப்படி தாமரை, ஏரி, குளங்கள்லாம் வந்து நல்ல நீரா வந்து நீர் நிரம்பி இருக்கும். அந்த நீர்கள் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும் இல்லைங்களா? நல்ல சுத்தமா தெளிந்த நீரோடைகள்ல வந்து தாமரைகள்லாம் வந்து நல்லா மலர்ந்து நின்னு இருக்கு. ஓகே. ஸோ அப்படி இருக்கிற சமயத்துல வந்து அதனுடைய அழகு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திருஷா பார்வை. உங்க பார்வையோட அந்த அழகு வந்து ரொம்ப கம்மியானது. அது மாரி உங்களோட பார்வை வந்து இந்த பக்தர்கள் மேல பட்ட என்ன ஆகுதுன்னு பார்த்தோம். இல்லைங்களா? அவனுடைய இருதயம் வந்து தூய்மை அடையுது. தூய்மை அடையுதுன்றத பார்த்தோம். ஸோ தூய்மை அடையும்போது அவனுக்கு வந்து ஆன்மீக பக்தி லதான்ற பீஜம் வந்து அவனுடைய இருதயத்துல வந்து நல்லா எப்படி இந்த தாமரை மலர்ந்து இந்த தண்டு மலர்ந்து மேல வந்து பூ வந்து மலர்ந்துச்சு இல்லையா? நீர் தேக்கத்துல. அது மாரி அவனுடைய இருதயத்துல இருக்க பக்தி லதா பீஜம் வந்து நல்லா செம்மையா வந்து வளர்ந்து அவனுடைய பக்தியில முன்னேறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க? சுரத நாத்ததே. அதாவது நீங்கலாம் வந்து என்ன ஆ அன்பின் கடவுள், லவ் ஆஃப் காட் அப்படின்னு சொல்றாங்க. நீ என்ன எப்படி இருக்கிற? நான் உங்கள தேடி வந்துட்டு இருந்தேன். ஆ நீ அன்பு குடுக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஓடி போயிட்ட இல்லையா? மறைஞ்சுட்ட இல்லையா? அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கலாம் யாரு? தாசிகா, தாசி. அதாவது வேலைக்காரிங்க. அதுவும் எப்படியாப்பட்ட வேலைக்காரிங்க? சம்பளமே வாங்காத வேலைக்காரிங்க. ஸோ நீங்க என்ன இப்படி பண்றீங்க? எல்லாரும் சொல்றாங்க, நீங்க வந்து அன்ப குடுக்குறவங்க. ஈவன் தேவதேவர்கள்ல வந்து கூட யாராவது ஒருத்தவங்க பிரார்த்தனை பண்ண இந்திரனை நோக்கி பூஜை பண்ண அவர் வந்து மழை குடுக்குறாரு. நீங்க முழுமுதற் கடவுள், அன்ப குடுக்கக்கூடியவரு. நீங்க ஏன் உங்களுக்கு வந்து எங்களுக்கு அன்பு குடுக்க மாட்டேன்றீங்க? ஆ நீங்க ஏன் இப்படி போயிட்டுறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நீங்க இப்படி மறைஞ்சதுனால நாங்க எப்படி இருக்க முடியும்? நீ வந்து எங்கள கொல்லாம கொல்ற. நிக்னதா நிக்னதா வரத நிக்னதோ நீக கிம் வதா. ஸோ வந்து எல்லாருக்கும் வரங்கள குடுக்குகிறவரே வரதா இல்லையா? வரதா. நீ ஏன் வந்து எங்கள கொல்ற? மறைஞ்சிருந்து கொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நீங்க எங்களுக்கு வந்து காட்சிய காட்டுங்க. ப்ளீஸ் கிருஷ்ணா எங்க முன்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொருடைய ஸ்லோகத்திலயும் அவங்கள கோபிஸ்ரீகளோட பிரார்த்தனையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீ எப்ப வருவ? சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இது வந்து ஒருத்தனை சாகடிக்கிறதுக்குன்னா கொடுமையா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. 3வது ஸ்லோகத்துக்கு போலாம் இன்னைக்குடையது. பிசஜலாப்பயா வியால ரக்ஷசா वर्षमारुतात् वैदुतानलात् वृषमयात्मजात् विश्वतो भयात् ऋषभते वयं रक्षितामुहु. ஓகே. யாராவது ஒருத்தர் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी नमस्ते माता हरे कृष्णा माता जी வாசிங்க மாதாஜி. विषजलाप्ययात् व्यासरक्षसात्
वर्षमारुतात् वैद्युदानलात् वृक्षमा वृक्षमयात्मजात् विश्वदोभयात् वृषभदेवयं रक्षितामुः. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஸோ இங்க माता जी. வந்து பாத்தீங்கன்னா விஷான்னா நமக்கெல்லாம் தெரியும். விஷம் இல்லையா? ஜலபயாத் அண்ணன் தண்ணீர்ல ஒரு முறை என்ன ஆச்சு, இந்த காளிங்கன் வந்து இந்த யமுனா நதி கரையில வந்து யமுனாயில வந்து வாழ்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா, அவனுடைய விஷயத்தெல்லாம் வந்து கக்கிட்டு இருந்தான். அதனால அந்த இருக்கிற இடம் எல்லாம், அந்த இருக்கிற நீர் ஃபுல்லா அது விஷமா மாறிடுச்சு. அதை குடிச்ச பசுக்கள்லாம் வந்து மயக்கமா விழுந்துட்டாங்க. அந்த பக்கத்துல பறவைகள் பறந்தா அது கூட பாத்தீங்கன்னா நினைவில்லாம விழுந்துட்டாங்க. அந்த ஸ்மெல்லால வந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் செடிகள் எல்லாம் வந்து அழிஞ்சிடுச்சுன்னு பார்த்தோம். எக்ஸப்ட் தமிழ்நாட்டு இல்லையா? சோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்துல இருந்து வந்து எங்களை காப்பாத்தின நீ பகவான் கிருஷ்ணரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, விஷயத்துல இருந்து காப்பாத்தின வியால ரக்ஷசாத். அப்புறம் வந்து வியாழான ரக்ஷசாத். அப்புறம் வந்து வேற எங்கெல்லாம் நீ எங்களை காப்பாத்தின, விஷயத்துல இருந்து காப்பாத்தின விஷ ஜலாபயாத் வியால ரக்ஷசாத் வர்ஷமாருதாத் வைத்துனர்தலாத். ஸோ வருஷம்னா நமக்கெல்லாம் தெரியும் மழை இல்லையா? அதுக்கு முன்னாடி ராட்சசான்னு இருக்கு. அதை வந்து யாரை குறிக்குதுன்னா அகாசுரன். வந்து பாத்தீங்கன்னா பாம்பின் வடிவத்துல வந்தார் இல்லையா? பாம்பின் வடிவத்துல வந்து இவங்களை வந்து கொல்றதுக்கு எல்லா கோபாஸ் எல்லாம் உள்ள போயிடுறாங்க. பட் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அவருடைய வாயை வந்து பிளந்து எல்லா அவருடைய கவர்டு பாய்ஸ் எல்லாம் வந்து காப்பாத்தினாருன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து நீ எங்களை காப்பாத்துற, விஷ ஜலத்துல இருந்து காப்பாத்தின அகாசுரா. இங்க வந்து ராட்சசாத்ன்றத அகாசுரனை குறிக்குது. அப்புறம் வியாலான்ற இந்த இடத்துல வந்து இன்னொரு பொருள் என்ன சொல்றாங்கன்னா பாம்பு. பாம்பு வந்து ரெண்டு இடத்துல ஒண்ணு வருது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அகாசுரா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வித்யாதர ரூபத்துல வந்து அவர் அம்பிகாவனத்துல வந்து அவங்க பூஜை செய்யும் போது அந்த பாம்பு வந்து இவங்களை வந்து கட்டி போடும் இல்லைங்களா? அந்த சமயத்துலயும் வந்து நீங்க எங்களை காப்பாத்தினீங்க, வித்யாதரன்ற பாம்பு. ஸோ இங்க அகாசுரா, காளிங்கா, ஸோ இந்த 3 வகையான பாம்புகள் இருந்து எங்களை காப்பாத்தினீங்க. அப்புறம் வந்து இந்திரன் வந்து மழை வருஷம் பொழிச்சான் இல்லையா? அதாவது கோவர்தன அந்த பிருந்தாவனமே அழியணும்னு சொல்லிட்டு மழையை கொட்டினான். அப்ப அந்த மழையில இருந்து எங்களுக்கோசம் வந்து நீங்க என்ன பண்ணீங்க, கோவர்தன மலையே தூக்கி எங்களை காப்பாத்துனீங்க. அது மட்டுமா, மாருதாத்துன்னு என்ன அர்த்தம் நமக்கு தெரிஞ்சது, பலமானது இல்லையா? சோ பலம்னா இந்த இடத்துல வந்து கோவர்தன மலையை தூக்குனது கூட சொல்லலாம். ஓகேவா? இங்க வந்து என்ன பொருள் கொடுத்திருக்காங்கன்னா திருநாவர்த்தா இல்லையா? திருநாவர்த்தா என்ன பண்ணா, உங்களை தூக்கிட்டு போயிட்டு கொல்லணும்னு நினைச்சான். அந்த ஒரு புயல் காற்று கொடுத்தான் இல்லையா? அந்த புயல் காற்றுல இருந்து எங்களையும் நீங்க காப்பாத்துனீங்க. வைதுனா தலாத். அப்புறம் வந்து ஒரு முறை இந்திரனுடைய வஜ்ராயத்துல இருந்து எங்களை வந்து காப்பாத்துனீங்க. அப்புறம் விஷான்னு அந்த அரிஸ்டாசூரா இல்லையா? அதாவது காலை வடிவத்துல வந்த அசுரன், அவன் கிட்ட இருந்தும் எங்களை காப்பாத்தின. மாயாத் மஜாத் இங்க வந்து யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஓமா அசுரா. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாயான்ற அசுரனுடைய பையன் தான் ஓமாசுரா. அவனுக்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தினீங்க. ஸோ இது மாதிரி எல்லா பிரச்சனைகள்கிட்ட இருந்து எங்களை நீங்க காப்பாத்திருக்கீங்க. இப்ப ஏன் நீங்க எங்க கிட்ட வரமாட்டீங்க, எங்க கிட்ட இருந்து ஏன் மறைஞ்சு போனீங்க? விஸ்வதோ பயாத். ஸோ எல்லா பயங்கள்ல இருந்து எங்களை வந்து காப்பாத்துனீங்க. ஸோ இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? ரிஷபா, அதாவது பெரியவரே, மிக சிறந்தவரே, கிரேட் பர்சனாலிட்டி. ஸோ இப்போ நீங்க வந்து எங்களை ரட்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல அசுரர்களை பேரை சொன்னாங்க. அப்போ வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து ஏற்கனவே நடந்துச்சு. பட் நம்ம பாகவதத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அடுத்த சாப்டர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிஸ்டாசூரா அப்புறம் வந்து ஓமாசுரா வந்து அழிக்க போறாரு. அப்போ வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், எப்படி வந்து நடக்காத விஷயத்த வந்து இப்போ வந்து இவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கோபி ஸ்ரீகள்லாம் வந்து சாதாரணமான பெண்கள் அல்ல. கோபி ஸ்ரீகள்லாம் யாரு? நித்திய சித்தர்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா கர்கமுனி வந்தார். கர்கமுனி வந்து பேர் வச்சாரு. அப்பயே அவர் வந்து யூகிச்சாரு, இவர் வந்து சாதாரண பிள்ளை இல்ல, இவர் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேவா? ஸோ அதனால அவர் இனிமேல் நடக்க போற விஷயத்த எல்லாத்தையும் அப்பயே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ கோபிஸ்ரீகளுக்கு அப்படியும் தெரியும். அப்புறம் அது இல்லாம அவர் வந்து நித்திய சித்தர்கள் இல்லையா? ஸோ அதனால நடக்க போற விஷயங்களையும் வந்து இந்த இடத்துல சொல்லிட்டாங்க. ஸோ நீ வந்து எங்களை எல்லா அழிவிலிருந்தும் காப்பாத்துன. ஓகே. ஆம், இப்ப என்ன ஆச்சு உனக்கு? ஏன் மறைஞ்சு போற எங்களை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? கிருஷ்ணா நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகே. ஸோ நாங்க வந்து ஏன் உயிரோட எங்களை உயிரோட வச்சிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஓகே நாங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்களை கொன்னுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீ ஒரு வேளை திரும்பி வந்துட்ட, அப்ப வந்து நீங்க எங்க வந்து இப்ப இறந்தா இருக்கிறத வந்து இறந்து போனதை வந்து உன்னால பார்த்துக்க முடியுமா? பார்த்துட்டு உங்களால ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ இருக்க முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்கேஸ் அப்படி நீ திரும்பி வந்துட்டேன்னா யாரோட வந்து நீ டான்ஸ் பண்ணுவ? அதனாலதான் நாங்க உயிரை வச்சிருக்கிறோம். ஸோ கிருஷ்ணா நீ வா, இனிமேலு இனிமேலு இப்பயே வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பயா பயம், இது வந்து கோபிகள் வந்து பயம், கிருஷ்ணர் வந்து மறைஞ்சிட்டாரே வேணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பயம்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? இந்த பயம்ன்றது வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயத்தை எப்படி மேற்கொண்டு வர்றதுன்றத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணர் கிட்ட நம்ம ஆஹ் சரணடையணும். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஹரே எங்க கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து சாரி மாதாஜி ஃபார் ஹரே லேட் கம்மிங். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அப்படிலாம் கேட்காதீங்க மாதாஜி, தயவு செய்து. இல்லைங்க மாதாஜி, கொஞ்சம் வேலையை போயிடுச்சு பரவாயில்ல மாதாஜி. ஹரே மாதாஜி, நீங்க மேதாவி, எப்பனாலும் வரலாம் மாதாஜி. உங்களுக்கு ஐயோ தெரிஞ்ச அப்பாடி, விஷயத்தான் இப்ப பேசிட்டு இப்படி இருக்கோம். சரி. இது எதுல இருக்கு மாதாஜி? நாங்க ஹரே வந்து ஆக்சுவலி கோபி கீதா 3வது ஸ்லோகம் படிச்சிட்டு இருக்கோம் மாதாஜி. கோபி கீதமா? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. கிருஷ்ணா. ஸோ வாசிக்கிறோம் மாதாஜி, எல்லாரும் வாசிக்கிறோம் மாதாஜி. ஆசையா இருக்கு. நாங்க காலையில படிக்கிறோம் மாதாஜி. ஹரே சரிங்க கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே வந்து கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த பயத்தை வந்து எப்படி இப்ப வந்து இதே மாதிரி ஒரு சமயத்துல வந்து நந்த மகாராஜா கூட மனசுன்றது வந்து ரொம்ப வலியா இருந்துச்சு. எப்பன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கிருஷ்ணர் வந்து இந்த துவா துவாரகாக்கு போறாரு இல்லையா? அப்போ வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாரு, நான் வரல, நீங்க போங்க, கிளம்பி போங்க, நான் கொஞ்ச நாள்ல என் வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நந்த மகாராஜாக்கு வந்து மனசு ரொம்ப கவலையா இருக்கும். அப்ப கிருஷ்ணர் மேல தோள் போட்டுட்டு சொல்வாரு, நீ இந்த வார்த்தையை சொல்றதை விட நாங்கெல்லாம் ரொம்ப வந்து கவலையா இருந்தோம். எப்போ தெரியுமா? நீ வந்து உன்னோட ஒரே ஒரு குட்டி விரலால குட்டி விரலால வந்து இடது குட்டி விரலால நீ கோவர்தன மலையை தூக்குன இல்லையா? எப்படிடா நீ சின்ன பையன் இவ்வளவு அளவுக்கு நீ பேலன்ஸ் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வழியில நீ எங்களுக்கோசம் இதெல்லாம் பண்றியேன்னு சொல்லிட்டு நாங்க அப்ப ரொம்ப மனசு வலியோட இருந்தோம். பட் நீ இப்ப பேசின பாரு, நீங்க போங்க, நான் வரல, நான் இங்க இருக்கிறேன்னு அப்படின்னு சொன்னல. இப்ப தோணுது, அந்த மலையே வந்து சும்மா நீ தூக்காம எங்க மேல போட்டிருந்தேன்னா அதுவே ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் நந்த மகாராஜா. ஸோ அது மாதிரி இந்த வலி, இந்த இது கோபிக ஸ்திரீகளுக்கும் வந்து வலி இருக்குது. ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துல இருந்து மறைந்து போயிட்டாருன்றதுக்கோசம் அவங்க வந்து அந்த வலி வேதனை வந்து ஃபீல் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்க வந்து ஏற்கனவே வந்து எங்க புலன்கள் விஷஜலா பெய்யா அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ நாங்க வந்து எப்படி இருந்துட்டு இருந்தோம்? ஏதோ ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருந்தோம். நீ என்ன பண்ண? எங்களுடைய புலன்கள் எல்லாம் உன்னோட சேவைக்கோசம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்ததுனால நாங்க என்ன பண்ணோம், எங்களுடைய இந்திரியங்கள் எல்லாத்தையும் உன்னுடைய சேவையிலேயே வச்சிருந்தோம். இப்ப எங்களுடைய இந்திரியங்கள் வந்து நாங்க சொன்னா கூட எங்க பேச்ச கேட்காது. ஏன்னா அது பழகிடுச்சு. இப்ப வந்து மதுர ஜலாப்பியா இருக்குது. மதுரன்னா அவங்களோட இருக்கக்கூடிய காஞ்சுகல் லவ்ல இருக்கு, உங்க மேல இருக்க அன்பால இருக்கு. விஷ ஜலாப்பியா இருந்து மாதுர ஜலையா ஆயிருக்கு. சோ எங்களால எங்க புலன்களை வந்து திருப்பி செயல்படுத்த முடியாது. அதனால எப்பவுமே உன்கிட்ட தான் சேவை பண்ணிட்டே இருக்குது. சோ அதனால கிருஷ்ணா, நீ தயவு செய்து திரும்பி வா. நீ தான் வந்து எங்களுக்கு ட்ரெயின் பண்ண. எங்களுடைய இந்திரியங்களை, அதாவது என்னுடைய கண்களை வந்து உன்னை பார்க்கணும், எங்களுடைய நாக்குகள் உங்களுடைய லீலைகளை பத்தி பேசணும், எங்க காதுல உங்களுடைய பஜன்ஸை கேட்கணும். அப்படியெல்லாம் வந்து நீங்க என்ன ட்ரெயின் அப் பண்ணீங்க. இதெல்லாம் கோபிஸ்ரீகள் சொல்றாங்க. ஓகே. ஸோ எல்லாமே உங்ககிட்ட இருந்து தான் நாங்க கத்துக்கிட்டோம். இப்ப எங்க புலன்கள் வந்து எங்க பேச்ச கேட்காது. இது எல்லாமே ட்ரெயின் ஆயிருக்குது. உன்னக்கோசம் தான் ட்ரெயின் ஆயிருக்குது. உன்னுடைய சேவையில தான் வந்து ட்ரெயின் ஆயிருக்குது. தயவு செய்து நீ வந்துடு, திருப்பி வந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். 4வது ஸ்லோகம். பிரேமராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா ஸ்லோகம்? 5வது ஸ்லோகம் புஷ்பா மாதாஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. நகலு கோபிகா நந்தனோ பவான் அகில தேகினாம் அந்தராத்மா விக்கனசத்திதோ விஸ்வகுப்தயே சகபுதேவான் சத்வதாங்குலே. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நகலு கோபிகா நந்தனோ பவன் அகில தேகினாம் அந்தராத்மத்ருக் விகனசாரிதோ விஸ்வகுப்தயே சக உதேயிவான் சாத்வதாம் குலே. ஸோ இந்த பொருள் பார்க்கலாம் நம்ம. ஸோ நகலு கோபிகா நந்தனோ பவான் அப்படின்னா என்ன? எங்களுக்கெல்லாம் தெரியும் நீ வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து கோபிகான்ற வார்த்தைக்கு வந்து யாரை குறிப்புதுன்னு பார்த்தீங்கன்னா யசோதா மாதாவை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ நீ வந்து எங்களுக்கு தெரியும் யசோதா மாதாவுடைய பிள்ளையும் அல்ல, நந்த மகாராஜாவுடைய பிள்ளையும் அல்ல. அதுதான் சொல்றாங்க. நகலு கோபிகா நந்தனோ பவான். ஓகேவா? அப்ப யார் அவரு? அகில தேகினா மந்தராத்மத்ருக். ஸோ இந்த அகிலத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுடைய இருதயத்துல இருக்கிறவுடைய அந்தராத்மா நீ. எங்களுக்கு தெரியும் நீ வந்து எல்லாருடைய ஜீவராசிகளுடைய இருதயத்துல இருக்கிற, இன்னர் கான்சியஸா இருக்கிறன்றதை எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ நீ ஏன் வந்த, எப்படி வந்தன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்க? யார் வந்து பிரார்த்தனை பண்ணாரு? விக்கனசோ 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 அர்த்திதோ. விக்கனன்னா இந்த இடத்துல வந்து பிரம்மாவை குறிக்குது. பிரம்மா வந்து உன்னை வந்து அர்த்தித்தோன்னா பிரார்த்தனை பண்ணாரு. ஸோ எதுக்கு பிரார்த்தனை பண்ணாரு? ஒரு முறை நமக்கெல்லாம் தெரியும், கோமாதா வந்து பூமியோடைய பாரம் தாங்க முடியாம என்ன பண்ணாங்க? பிரம்மாஜி கிட்ட போனாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஒரு ஸ்லோகம் எடுத்துக்கிறேன். பிரம்மாஜி கிட்ட போனாங்க. அதாவது பூமியோட பாரம் வந்து அக்கிரமக்காரர்களால வந்து நிறைய வந்து தவறுகள் நடக்குது, பாவங்கள் வந்து இந்த பூமியில நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து இந்த பூமி பாரம் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு? அந்த பூமி தாய் வந்து பிரம்மா கிட்ட போறாங்க இல்லையா? எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. புஷ்பா மாதாதி இந்த ஸ்லோகம் வாசிங்க. பூமிர் பிரேமா மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ரேவதி ஓகே மாதாஜி. வாசிக்கலாமா? அஞ்சாவது ரேவதி வாசிக்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भूमि வாசிங்க. दृप्त निर्पव्याज दैतानाकी सदायुतया आक्रान्तो भूरिभारेण ब्रह्मणं शरणं ययु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ என்ன பண்ணாங்க? பூமி தேவி தன்னுடைய பாரத்தை தாங்க முடியாம பிரம்மாஜி கிட்ட போனார் இல்லையா? அதாவது நிறைய கொடுமைகள் அநியாயங்கள் நடக்குது, என்னால தாங்க முடியல, என்னை காப்பாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க? பிரம்மாஜி கிட்ட போனாங்க இல்லையா? ஸோ பிரம்மாஜி கிட்ட போனாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது? அவர் வந்து என்ன பண்றாரு? இந்த அசுரர்கள் இல்லையா? அசுரர்கள் வந்து அசுரர்களும் அக்கிரமக்காரர்களும் தலை விரிச்சு ஆடிட்டு இருந்தாங்க. அதாவது நியாயம் தர்மம் எல்லாம் அங்க ஒண்ணுமே இருக்காது. அந்த சமயத்துல வந்து என்ன பண்ணாங்க? பிரம்மா வந்து என்ன பண்றாரு? அப்போ மதர் வந்து பசு ரூபத்துல போறாங்க இல்லையா? பசு ரூபத்துல போயிட்டு அவர் முன்னாடி அலறாங்க. அதனால அவரு என்ன பண்றாரு? இமிடியேட்டா யாராவது சொல்றீங்களா அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு? பிரம்மாதேவ் அவரு பகவான் கிட்ட கூட்டிட்டு போறாரு. பகவான் அவரு பிரம்மா, பூமி தாயி, சிவனை தாய் கூட்டிட்டு எல்லா சிவனை தேவதைகளையும் கூட்டிட்டு எங்க போறாங்க? பார்க்கடல், ஷீரோதக தாயான பார்க்கடலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இந்த ஸ்லோகம் யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 20வது ஸ்லோகம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
तत्र गत्वा तत्र गत्वा जगन्नाथं देवदेवं वृषाकविं पुरुषं पुरुषा सुक्तेन उपतस्ते समाहितः. हरे कृष्ण माताजी. ஸோ இங்க வந்து அந்த பார்க்கடலுக்கு போயிட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்க, பிரார்த்தனை வைக்கிறாங்க. பிரார்த்தனை வைக்கும் போது என்ன சொல்றாங்க, பகவானை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஜெகநாதன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது நீங்க தான் இந்த எல்லா அகில உலகத்துக்கும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் நீ தான் எல்லா தேவர்களுக்கும் தேவர், தேவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து சுப்ரீம் விரக்ஷா கபிம், அப்புறம் நீங்க தான் புருஷம். ஓகேவா? ஸோ அப்புறம் புருஷ சுக்தேன, அந்த வேதங்கள் புருஷ சுக்தம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த புருஷ சுக்தத்தை பாடி அவர்கிட்ட வந்து வழிபடுறாங்க. உபதஸ்தே வழிபடுறாங்க. சமாஹிதகா. ஸோ எல்லாரும் ஒரு அட்டென்ஷனோட வந்து ப்ரே பண்றாங்க. யாரு ஒருத்தரா போல கூட்டா போயிருக்காங்க. அதனாலதான் வந்து நமக்கு என்ன வேணும், பக்தர்களுடைய சங்கம் வேணும்னு சொல்றாங்க. ஏன்னா பிரம்மாஜி கூட பாரு, எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களா வந்து பூமி தாய்க்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கல. பூமி தாயை கூட்டிட்டு பிரம்மா, சிவன், எல்லா தேவர்களும் போயிட்டு காரணோதகசாயி விஷ்ணு கிட்ட பார்க்கடல்ல இருக்கிறக்கிட்டே அவர்கிட்ட வழிபடுறாங்க இல்லையா. அப்ப வந்து அவர் வந்து பதில் கொடுக்குறார். சோ இவங்களுக்கு எல்லாம் வந்து நீ என்ன பண்ண, வழி காட்டின இல்லையா பிரம்மாஜி. நம்ம ஸ்லோகத்துக்கு வந்துடலாம். ஹரே கிருஷ்ணா. விகனசர்த்தோ, விகன அப்படின்னா யாரை குறிக்குது, பிரம்மா. ஓகேயா. பிரம்மா வந்து நீ உன்னை வந்து வழிபட்டார், இந்த பூமி பாரம் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணார். அர்த்தித்தோ, அப்ப வந்து இந்த பூமியை காப்பாத்துறதுக்கு, விஸ்வன்னா இந்த இடத்துல பூமி. ஓகேயா. குப்தைய, அதாவது காப்பாத்துறதுக்கு நீ வந்த. எப்படி வந்த, பரித்ராயண சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம். ஹரே கிருஷ்ணா. விநாசாய சதுஷ்கிருதம் சம்பவாமி யுகே யுகே. நான் யுக யுகம் தோறும் வருவேன் அசுரர்களை அழிக்கிறதுக்கோசம் நீ சொன்ன இல்லையா, வந்த இல்லையா. சோ நாங்களும் எங்க இருக்கிறோம், இதே விஸ்வத்துல தான் இருக்கோம், இந்த யூனிவர்ஸ்ல தான் இருக்கிறோம். நீ ஏன் எங்களை காப்பாத்துக்க வர மாட்டேன்ற. நாங்களும் வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, அந்தராத்மா தான் எல்லா ஜீவராசியோட இருதயத்திலும் நீ இருக்கிற. அப்ப நாங்களும் இங்க இருக்கிற ஜீவராசிகள் தான், எங்க இருதயத்திலும் நீ இருக்கிறதானே, நீ வான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஓகேங்களா. நீ எங்களுடைய இருதயத்துல இருக்கிற, நீ எங்க கிட்ட வான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் வந்து இந்த உலகத்தை காப்பாத்துக்க வந்தல்ல, நீ ஏன் எங்களை காப்பாத்துறதுக்கு வரமாட்டேன்ற இப்ப நீ அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே. சோ இப்படி எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து பகவான் சொல்லிட்டு மேல உயர்த்தி வச்சிருக்காங்க இல்லையா. அந்தராத்மா தான், நீதான் சுப்ரீம் இல்லையா. அப்ப வந்து லாஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா சகான் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா திடீர்னு கடவுளை மேல வச்சுட்டு கடைசியில சகா, ஃப்ரெண்டா கூப்பிடுறாங்க. சகா உதி உதே இவர் சாத்வதம் குலே. நீ வந்து எந்த குலத்துல பிறந்திருக்க, இந்த அசுரர்களை அழிக்கிறதுக்கோசம். சாத்வத குலம்னா எது டைனஸ்டி, சாத்வதனும் இன்னொரு பெயர் இருக்கு, எது விருஷ்ணி குலம்னு சொல்றேன் இல்லைங்களா. இந்த குலத்துல பிறந்திருக்கல, நீயும் எங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விருந்தாவனத்துல என்ன ஒரு பிரச்சனைன்னா, கிருஷ்ணர் யாரும் கடவுள்னு பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா. யாரும் அவரை பகவான் சொல்லிட்டு அந்த உயர்ந்த பிளாட்ஃபார்ம்ல வைக்க மாட்டாங்க. எல்லாரும் நண்பர்களை தான் பார்ப்பாங்க. அதனால வந்து தான் பாத்தீங்கன்னா கோபிகளும் சரி கோபாக்களும் சரி அவரை ஃப்ரெண்டா தான், கவர்டு பாய் ஃப்ரெண்ட்ஸா தான் ட்ரீட் பண்றாங்கன்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேவா. சோ ஸோ இந்த இடத்துல வந்து நீ இல்லை இல்லையா. அப்போ வந்து இவங்க வந்து எப்படி இந்த அவர் இல்லை அந்த இடத்துல, அதை வந்து நான் ஆச்சாரியர்கள் எப்படி வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்கன்றத பாருங்க மாதாஜி. ஸோ சூரியன் இருக்காரு. சூரியன் வந்து நம்ம என்ன வார்த்தைகள் யூஸ் பண்றோம், சூரியன் உதைக்கிறார், சூரியன் சன்செட், சன்ரைஸ் அண்ட் சன்செட் இல்லையா. அப்போ வந்து அது நமக்கு தெரியலன்றதுனால அவர் இல்லாம இருக்கிறது இல்லை, அவர் இருக்கிற இடத்துல நம்மளால பார்க்க முடியல. அதே மாதிரி வந்து இரவுல வந்து நட்சத்திரங்கள் தெரியுது. அதே வந்து பகல் டைம்ல பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்கள் இருக்கு, பட் அதனுடைய மின்னல்கள் தெரியுது இல்லை. ஏன்னா சூரியன் வந்து அதை வந்து வந்து அவருடைய வெளிச்சத்தினால அது வந்து நமக்கு பார்க்க முடியாம போகுது. அது மாதிரிதான் நீ வந்து இப்ப இல்ல, பட் எல்லா இடத்துலயும் இருக்கிற இல்லையா. ஸோ நீ இப்ப எங்க கிட்ட வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாதிரி இப்ப எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா நீ வா, ப்ளீஸ் கம் ஹியர் கிருஷ்ணான்னு அப்படின்னு கேக்குறாங்க.
ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உறவுகள் இருந்தா அப்போ வந்து அங்க வந்து பேச்சுகள் நடக்கும் இல்லையா? பேச்சுகள் நடந்தா தான் வந்து இப்ப எனக்கு ஒருத்தர பிடிச்சிருக்குன்னா, மனசுக்குள்ளேயே நான் வந்து பிடிச்சிருக்குன்னு வச்சிருந்தா ஒரு பிரயோஜனம் இல்ல. அந்த பிடிச்ச பர்சன் கிட்ட போயிட்டு நான் பேசணும். பேசினா தான் வந்து அங்க வந்து அன்பு பரிமாற்றம் நடக்கும் இல்லையா? அது மாரி நம்மள கடவுள வந்து நம்ம இருதயத்துக்குள்ள தானே இருக்காரு. அவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. நம்ம ஏன் போய் கேட்கணும்? அந்தராத்மதான்னு சொல்லிட்டு இவங்க கோபிஸ்ரீகள் விடல. இருந்தாலும் பேசிட்டு இருக்காங்க. அது மாரி நம்மளும் என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட இருக்கிற உள்ள இருக்கிற கிருஷ்ணர் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ அவருக்கு எல்லாம் தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கும் அவருக்கும் வந்து உறவுகள் வேணும்னா, அவர் உள்ள இருக்கிறவர்கிட்ட பேசணும். கிருஷ்ணா இது மாரி இன்னைக்கு இது நடந்துச்சு. இது நான் பண்ணேன். இப்படி பண்ணேன். இது இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சகா அந்த நிலைமையில வச்சிருக்காங்க. நீ அப்ப நம்ம ஒவ்வொரு உணர்ச்சிகளும் அவருக்கு வந்து வெளிப்படுத்தும்போது நமக்கும் அவருக்கும் வந்து ரிலேஷன்ஷிப் நடக்குது. அந்த பேச்சு தான் வந்து பிரேயர்ஸ்ன்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த பிரேயர்ஸ் வந்து எப்பவுமே சான்ஸ்கிரிட்ல தான் இருக்கணும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. நமக்கு தெரிஞ்ச பாஷையில கூட நம்ம பேசிக்கலாம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ வந்து இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர வந்து பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா பாவத்தில வந்து பூஜை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கண்டிப்பா வந்து வைகுந்தம் போவாங்க. அதே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, வாத்சல்ய பாவமோ, இல்ல காஞ்சுகள் மாதுரிய பாவத்தில வந்து பூஜை பண்ணி ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணாங்கன்னா, அவங்க வந்து கோலோக விருந்தாவனத்துக்கு போறாங்க. ஸோ, நம்ம இங்க கோபிஸ்ரீகள் வந்து பார்த்தீங்கன்னா, கோலோக விருந்தாவனத்துக்கு போறாங்க. அவங்களுடைய பாத சுவத்த நம்ம பின்பற்றணும். அதுதான் இங்கெல்லாம் வந்து நமக்குடைய டேக் ஹோம் மெசேஜ் இது. இந்த ஸ்லோகத்துல வந்து பிரிவினால இந்த யமுனை தட்டக்கரையில வந்து 60 லட்ச கோடி கோபிஸ்ரீகள் வந்து சேர்ந்து பாடுறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் பாடுறாங்க. பட் அவங்களுடைய மனப்பான்மை பார்த்தீங்கன்னா சேமா இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம கடவுள்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து 4வது ஸ்லோகம். நகலு கோபிகா நந்தனோ பவான் அகில தேகினாம் அந்தராத்மத்ருக் விகனசார் விகனசார்த்திதோ விஸ்வகுப்தயே சக உதேயிவான் சாத்வதம் குலே. ஹரே கிருஷ்ணா. 5வதுக்கு போலாம். யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப அந்த மியூட்ல இருந்துட்டேன் மாதாஜி, அதான் வச்சுக்கிறேன். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. விரச்சிதாபயம் விஷ்ணு தூரியதே சரணம் சரணம் யூஷம் சம்சரேத்தேர்வயத் கரசரோ ஹர கரசரோருகம் காந்தகாமதம் சிரசி தேகின ஸ்ரீகரக்ரகம் விரச்சிதாபயம் விஷ்ணுதூர்யதே சரணம் ஈஷுஷாம் சம்ஸ்ருதேர்பயாத் கிரசரோருகம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பண்றீங்க மாதாஜி? சிரசி தேகின ஸ்ரீகரக்ரகம். அப்பதான் கொஞ்சம் சாரி சாரி பண்றேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இங்க வந்து என்ன சொல்றாங்க 5வது ஸ்லோகத்துல, விரச்சிதாபயம் விஷ்ணு தூரியதே. விரச்சி விரச்சித அப்படின்னா என்ன? யார் வந்து இதெல்லாம் கிரியேட் பண்ணது? அபயம், பயம் இல்லாதவர், விஷ்ணு குலத்தில் பிறந்தவர் யாரு அப்படின்றத பார்க்கலாம். ரேவதி மாதாஜி ஒரு முறை இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. हरे हरे कृष्ण माताजी. विरचिते वयं वृष्णिदूर्यते चरणं तूयसं शांसृणां वयात् करसरोरुहं
कान्तकामदं शिरसि देहि नाशीकरग्रहम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா श्रीराम कमिटे. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த வேர்டு எடுத்துக்கன்னா அபயம். ஸோ இந்த அபயம் வேணும்னா பயம் இல்லாம இருக்கணும்னா நம்ம ஒருத்தவங்க கிட்ட வந்து சரணடையணும் இல்லைங்களா? சரணாகதி அடையணும் இல்லையா? ஸோ சரணாகதி அடையணும். ஸோ இப்போ வந்து இங்க வந்து யார்கிட்ட சரணாகதி அடையணும் பாத்தீங்கன்னா சரணம், அதாவது யூஷம். சரணம்னா ஃபீட். ஓகே, யாருடைய திருவடியில வந்து சரணம் அடைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பகவானுடைய தாமரை திருவடியில ஒருத்தவங்க வந்து அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எந்த பயமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு இந்த பிறந்த பிறகு இந்த இடத்துல என்ன விதமான பயம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சம்ஸ்ருதேர் பயாத்னா என்ன அர்த்தம்னா பிறப்பு இறப்பு என்ற கால சக்கரத்துக்குள்ள வந்து நம்ம மறுபடியும் பிறந்து இறப்போமோன்ற ஒரு பயம். அந்த பயத்துல இருந்து வெளியே வரணும்னா நம்ம பகவான் கிட்ட இருந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது கரசரோருகம். கரன்னா என்ன? கை. ஓகே, சரோருகம் காந்த காமதாம். அந்த யார காந்த தாமதாம். அப்புறம் வந்து சிரசி தேகினா ஸ்ரீகராகிரகம். நீங்க வந்து எங்க தலை மேல கைய வைங்க. கரம். ஓகேவா? கரசரோருகம். உங்க கைய வந்து எங்க தலைமையில சிரசி தேகினா, உங்க கைய எங்க தலைமையில வைங்க. சோ அந்த கை எப்படியாப்பட்ட கைன்னு பாத்தீங்கன்னா என்னப்பட்ட கை? காந்த காமதாம். உங்களுடைய மகாலட்சுமி தாயார பிடிச்ச கைய எங்க தலைமையில வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுச்சா இந்த இடத்துல? சோ நீங்க வந்து எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? தயவு செய்து கிருஷ்ணா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்ம பார்க்கலாம் இதனோட பொருளை வந்து. ஸோ நமக்கு பயம் இல்லையா? ஸோ பயம்ன்றது எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அந்த பயம் எந்தெந்த வகையான பயம்? உண்மையான பயம் எது? போய் தற்காலிகமான பயம் எது? தற்காலிகமான பயம்னா என்ன? என்னோட நான் வந்து வீடு கட்டணும், என்னுடைய சொத்தை நான் பத்திரமா வச்சுக்கணும், என்னோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் இல்லையா, என்கிட்ட இருக்க உறவுகள் வந்து நல்லா இருக்கணும், அப்படியெல்லாம் நமக்கு பயம் இருக்கா இல்லையா? இருக்கு இல்லையா? சோ அதெல்லாம் வந்து தற்காலிகமான பயம். அது இல்லாம சில துன்பங்கள் வரும். 3 விதமான துன்பங்கள். அது யார் சொல்றீங்க? அதே ஆத்மிக, அதே தெய்வீக, அதே பௌதிக. தெய்வீக இல்லையா? சோ ஒண்ணு நம்மளாலே வரும், ஒண்ணு வேற ஒருத்தங்களால வரும், வேற ஜீவராசிகளால வரும், அப்புறம் தேவர்களால வர்றதுதான் இது இல்லையா? ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீகன்னு சொல்லிட்டு. சோ இந்த துன்பங்களாலவும் நமக்கு பயம் இருக்கு இல்லையா? பட் நமக்குள்ள இருக்க வேண்டிய உண்மையான பயம் என்னன்னா இதுதான். சம்ஸ்கிருத் தேர் பயா. சம்ஸ்கிருத் தேர் பயா, அதாவது பிறப்பு இறப்பு என்ற கால சக்கரத்துக்குள்ள மறுபடியும் வந்து மாட்டிப்பனோ, எத்தனையோ ஜென்மமா வந்து பிறந்து இறந்துட்டு இருக்கிறேன், மறுபடியும் வந்து இந்த வாழ்க்கையில நான் இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் நமக்கு இருக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்? அதுக்கு கிருஷ்ணர் மேல பக்தி பண்ணணும். சோ கிருஷ்ணர் மேல நான் பக்தி பண்றதுக்கு எதெல்லாம் வந்து எனக்கு வந்து தடை கற்களா இருக்குது, எது வந்து எனக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுன்றதை நம்ம பார்க்கணும். சோ இந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு இல்லையா, நம்மள வந்து திசை திருப்பக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருடைய ஃப்ரெண்டு வீட்ல ஃபங்க்ஷன் நடக்கலாம், ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடலாம், ஒரு கெட் டுகெதர் கூப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சமயத்துல இல்ல வந்து கொஞ்ச நேரம் யார்கிட்டயாவது பேசலாம் இல்லையா? அதெல்லாம் வந்து நமக்கு எந்தெந்த விஷயம் எல்லாம் வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து தூரம் நம்மளை எடுத்துட்டு போதோ அந்த மாதிரி சமயத்துல ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். ஓகேவா? அதுக்குதான் வந்து என்ன சொல்றாங்க, சாது சங்கம் இம்பார்ட்டன்ட். அப்புறமா வந்து என்ன பண்ணணும், நம்ம ரொம்ப இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து வெளியே வரணும்னா நம்ம குருமார்கள் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப சீரியஸா எடுத்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? அப்புறம் வந்து கிருஷ்ணர்களையும் வந்து ஒரு விண்ணப்பம் வைக்கணும். கிருஷ்ணா என்னை ப்ரொடெக்ட் பண்ணு, நான் இப்படி இருக்கிறேன். இந்த மீராபாய் சொல்லுவாங்க பாருங்க, என்கிட்ட வந்து இந்த குறைகள்லாம் இருக்கு, ஓகேவா, என்னை ஏத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ என்ன நாம வந்து குறை உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம அவங்க கிட்ட பிரார்த்தனை வைக்கணும். அப்போ வந்து அவர் என்ன பண்ணணும், அவர் வந்து என்ன பண்ணுவாரு, நம்மள காப்பாத்துவாரு. ஸோ நமக்கு இன்னொரு விஷயத்து மேலயும் பயம் இருக்கணும். மாயாவும் பயம் இருக்கணும். ஓகேங்களா? மாயா வந்து பார்த்தீங்கன்னா, எங்க என்னாலும் வரலாம். நம்ம சேவை பண்ணிட்டே இருக்கோம். அப்போ வந்து திடுதிப்புன்னு அகங்காரம் வரும். ஓகே, எல்லாம் நல்லா நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சில சமயத்துல நம்ம வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா சில விஷயத்துல பண்ணுவோம். அதுவும் நம்ம மாயையில வந்து விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லையா? எப்படி வந்து நம்ம ஹரிதாஸ் தாக்கூருடைய சைட்ல இருந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார், வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாரா? ஜப்பம் தான் பண்ணாரு. அந்த ஜபத்துக்கே வந்து ஒரு மாயா பங்கம் பண்ண போச்சாரு இல்ல. அப்ப அவர் என்ன பண்ணாரு, கிருஷ்ணரை வந்து கட்டியா பிடிச்சிட்டு நாம ஜபம் ஜபமாலை விட்டு அவர் போயிடல, அந்த இடத்த விட்டு அடிச்சு பிடிச்சு போடல இல்லையா. அவர் ஜபத்தையும் கிருஷ்ணரையும் நல்லா பிடிச்சிக்கிட்டு அதுல வந்து வின் ஆனார் இல்லையா. அவர் வந்து வெற்றி பண்ணாரு. ஈவன் அந்த வந்தவங்களையும் வந்து பக்தரா மாத்தி கொடுத்தார். அது மாதிரி நம்மளும் வந்து மாயைக்குள்ள விழறதுக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆனா நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். கிருஷ்ணர் கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கணும் இல்லையா. கிருஷ்ணா நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம அவர்கிட்ட வந்து சரணாகதி அடையணும். ஸோ அப்போ கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் தைரியம் வரும். கிருஷ்ணர் வந்து நம்ம காப்பாத்துவாரு. அதுக்கு வந்து நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, சுக்ரீவர் வாலி விஷயத்துல வாலி வந்து என்ன பண்ணா, சுக்ரீவனை வாலியை பார்த்துட்டு சுக்ரீவன் பயந்தான். எப்போ வந்து ராமருடைய சங்கம் அவருக்கு கிடைச்சிச்சோ அப்ப என்ன பண்ணாரு, ஏ வாலி வான் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்போ வந்து வாலிக்கே வந்து ஆம், என்னடா இவன் கூட யாரோ இருக்கான் போல, அதனாலதான் இவன் வந்து இவ்ளோ தைரியமா வந்திருக்கான். நான் அடிச்சு பொடிச்சு போட்டு வச்சுதான் இன்னைக்கு இவ்ளோ தைரியமா பேசுறேன்னா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு அப்படின்னு அவன் புரிஞ்சான் இல்லையா. சோ அது மாதிரி நம்ம பகவானுடைய துணையை எடுத்துக்கணும்ன்றத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ஈவன் நம்மளுடைய பிரபுபாதா பார்த்தீங்கன்னா எந்த பேசிஸ்ல போனார் அவரு இல்லையா. அந்த வயசான காலத்துல கிருஷ்ணர் மேல வச்சிருந்த நம்பிக்கையினால போனார் இல்லையா. நம்பிக்கை அவர் அந்த அளவுக்கு நம்மளும் கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்ம நம்பிக்கை எப்படி எல்லாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கேட்டதெல்லாம் கிருஷ்ணர் கொடுத்தாருன்னா கிருஷ்ணர் வந்து சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப நல்லவர் கிருஷ்ணர் ரொம்ப கருணையானவரு, நல்லவர், கருணையானவர், வல்லவர் சொல்லிட்டு எனக்கு அப்ப நம்ம எனக்கு மனசு சேவை தோணும் பண்றாரு இல்லையா. அப்படின்னு. அதே வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கலன்னா அப்ப என்ன தோணும். ஏன் என்னை இப்படி வெறுக்கிற கிருஷ்ணா, நான் ஹரே என்ன கிருஷ்ணா. பண்ணேன்? ஹரே So கிருஷ்ணா. வந்து அவர் வந்து ஒரே மாதிரிதான் இருக்கிறார். நம்மளுடைய நம்பிக்கை தான் வந்து எப்படி ஆகுது, இடத்துக்கு இடத்துக்கு மாறுது. சீடனுக்கு சீடனுக்கும் மாறுது இல்லையா. சோ கிருஷ்ணர் எவ்வளோ பிரபுபாத எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா அவரை போயிட்டு எல்லா இப்பீஸ்கள் வெஸ்டர்னர்ஸ் எல்லாத்தையும் போயிட்டு கிருஷ்ண கான்சியஸ்ல மாத்தி மறுபடியும் வந்து விருந்தாவனத்துக்கு கூட்டிட்டு வந்தார் இல்லையா. சோ நம்ம எவ்வளவு அளவுக்கு சரண்டர் ஆயிருக்கோன்றதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா. சோ நீ வந்து பாத்தீங்கன்னா ரிஷினி குலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து உன்னுடைய கரங்களை வந்து எங்க தலைமையில வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ம். விஷ்ணி டைனஸ்டில பிறந்தவர் நீங்க, எங்களை மேல வைங்க விஷ்ணி. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லைன்ல வருது இல்லையா. ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம எல்லாரும் அபயம் எடுத்துக்கணும்ன்றதான் இந்த இடத்துல முடிக்கிறாங்க. ஸோ விரச்சிதா பயம் விஷ்ணி தூரியதே சரணம் ஈஷுசாம் சம்ஸ்ருதேர்பயாத் கரசரோ கரசஸ் கரசரோருகம் காந்தகாமதாம் சிரசி தேஹினா ஸ்ரீகராகிரகம். ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இன்னைக்கு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு 6வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க அனைவருக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயோச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा टू एवरीवन. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. ஹரே